Jesus. Holy Spirit fire. Holy Spirit fire. பரிசுத்த ஆவியானவர் தொழில் ஒவ்வொருவர் மேலும் ஆவியானோட வல்லமை இறங்குவதாக. ஆவியானோட வல்லமை, ஆவியானோட அபிஷேகம், இரட்டிப்பான அபிஷேகம் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்திருக்கிற எல்லா பொல்லாத சர்வத்தின் வல்லமைகள், சூனியத்தின் வல்லமைகள், மாந்திரிகத்தின் வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். தேவ மனிதனாய் கட்டளையிடுகிறேன். எல்லா வியாதிகளும் எடுத்துக்கொண்டு, எல்லா பலவீனங்களையும் எடுத்துக்கொண்டு இயேசுவின் நாமத்தில் வாழ, இயேசுவின் நாமத்தில் வாழ. அசைவாது